வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் M.R.K நாம் எப்படி விதவிதமாக ஹோட்டலில் போய் விதவிதமாக நம்ம நாக்குக்கு சுவையான பொருட்களை ஃபுல்லாக சாப்பிட்றோமோ, நம்ம தேர்ந்தெடுத்து நல்ல பொருள் தரமான பொருளை நம்ம எப்படி உணவாக உண்கிறோமோ, அதே மாதிரி நம்ம வளர்க்கக்கூடிய செல்லப்பிராணிகளான புறாக்கள் குருவிகளுக்கு தேவையான நல்ல சுவையான தரமான உணவுப் பொருட்களை நாங்கள் உங்களுக்கு வழங்கிட்டு இருக்கிறோம். நல்ல சுத்தமான முறையில் க்ளீன் பண்ணி மிஷினரி க்ளீன் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். வேணுங்கிறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மள்ட்ட எல்லா விதமான புறாக்களுக்கும் ஒவ்வொரு வெரைட்டிஸுக்கு ஏற்றாப்புல அந்த புறாக்களுக்கு ஏற்றாப்புல ஃபுட்டு இருக்கும். அதே மாதிரி குருவிகளுக்கும் அதனுடைய வெரைட்டிகளுக்கு ஏற்றாப்புல சின்ன ஐட்டம் லவ் பேர்ட்ஸ்லேருந்து பெரிய ஐட்டம் மக்கா வரைக்கும் நம்மகிட்ட இறை கிடைக்கும், மிக்சடாக கிடைக்கும். அதுவும் ரேட்டுக்கு உங்களுக்கு மற்ற இடைகளை கம்பேர் பண்ணும்போது நம்மளோட ரேட் ரீசனபுளாக இருக்கும், குவாலிட்டியும் பக்காவாக இருக்கும். வேணுங்கிறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே நாங்கள் ஏன் வந்தோம் அப்படின்னா, நாங்கள் ஆல்ரெடி கிட்டத்தட்ட ஒரு 1500 2000 புறா நாங்கள் ப்ரீடிங் வச்சுருக்கிறோம். ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் எல்லாம் வெளியே தான் வாங்கி இறையை ஃபுல்லாமே கொடுத்துட்ருந்தோம். இந்த இறையை வாங்கி கொடுக்கும்போது மெயினான இஷ்யூவாக என்ன ஆச்சுன்னா, எங்களோட புறாக்களுக்கு குருவிகளுக்கு அடிக்கடி சிக்னஸ்ஸு, சளி பிடிக்கிற தொந்தரவு, நெஞ்சொட்டு, குருவிகள் புறாக்கள் அதிகமாக லூஸ் மோஷன், டைரியா இந்த மாதிரி பிரச்சனைகளில் நாங்கள் டெய்லி சந்திக்க வேண்டியதாக இருந்தது. ஒரு 10 புறா 20 புறா 10 குருவி 20 குருவி வச்சுருக்கும் போது எங்களுக்கு அது ஒரு சாதாரண ஒரு மெயின்டெனன்ஸ் ரொம்ப கஷ்டமாக தெரியாது. இவ்வளவு நாங்கள் அதிகமான வச்சுருக்கும் போது அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறதே ஒரு பெரிய வேலையாக தெரிஞ்சுது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி ஆராயும் போது இது மெயினான ரீசன் ஃபுட்டில் இருக்கக்கூடிய கழிவுப் பொருட்கள், அதில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு, வேஸ்டேஜ் இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் அந்த நோய்கள் வர காரணியாக இருக்குது. இந்த காரணியை நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கும்போது இதுக்கு ஒரே தீர்வு தரமாக சுத்தமான உணவுப் பொருட்கள் கொடுக்குறது மட்டும்தான் அப்படின்னு சொல்லி நாங்கள் அதை ட்ரை பண்ணோம். முதல்ல நாங்கள் ஆரம்பத்தில் எங்களோட புறாக்களுக்கு மட்டும்தான் கொடுத்துட்ருந்தோம். நல்ல ரிசல்ட்டு பக்காவாக இருந்துச்சு. அதே மாதிரி நம்மளோட புறாக்கள் எப்படி நல்லா ஹெல்த்தியாக இருக்கோ அதே மாதிரி மற்ற புறா வளர்க்கக்கூடிய ஃபேன்சியர்ஸுக்கு, குருவி வளர்க்கக்கூடிய ஃபேன்சியர்ஸுக்கு இந்த ஃபுட்டு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே நம்ம ஆரம்பித்தது. இது ரொம்ப லாப நோக்கில் ஆரம்பித்தது கிடையாது. அதனால் நாங்கள் டீலர்ஸ் யாருமே வச்சுருக்க மாட்டோம். டைரெக்டாக கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணுறதுனால மட்டும்தான் எங்களால் இந்த ரேட்டு கொடுக்க முடியுது. கண்டிப்பாக வேணுங்கிறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸு, நம்மளோட ஷாப் தூத்துக்குடி மார்க்கெட் சந்தை ரோட்டில் இருக்குது. சந்தை ரோட்டில் 2 ஷாப் இருக்குது. சந்தைக்கு உள்ளே ஒரு ஷாப் இருக்குது, வெளியே ஒரு ஷாப் இருக்குது வேலூர் மெடிக்கல் பக்கத்தில். அதே மாதிரி நம்மளோட மில் தூத்துக்குடி நியர் சென்ட்ரல் போலீஸ் ஸ்டேஷன், அதுக்கு எய்த்தாப்பில் போஸ்ட் ஆஃபீஸ் போகிற ரோட்டில் M.R.K மில்ஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க கண்டிப்பாக நம்ம மில்ஸை பார்த்து கூட வாங்கிக்கலாம். கடையில் ஷாப்பில் போய் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் வெளியூராக இருந்தாலும் சரி, எல்லா ஊருக்குமே இங்கேருந்து டெல்லி என்ன ஸ்ரீநகர் வரைக்கும், நம்ம ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் பார்சல் சர்வீஸ் இருக்குது. இங்கிட்டு கொல்கட்டா வெஸ்ட் பெங்கால் வரைக்கும் பார்சல் சர்வீஸ் கொடுக்குறோம். ஆல் ஓவர் இந்தியா எங்கேனாலும் உங்களுக்கு டெலிவரி கொடுக்க முடியும். கண்டிப்பாக வேணுங்கிறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட புறாக்கள் குருவிகளை எப்படி பாதுகாப்பாக வச்சு ஏன்னா அதுகள் நம்மளை நம்பி தான் நம்ம தான் அதை வளர்க்குறோம், நம்ம தான் அதை கேர் பண்ணி பார்த்துக்குறோம். எல்லாத்துலேயும் நம்ம அதை எவ்வளோ கேர் பண்ணி நல்ல ஃபுட்டுகள் வாங்கி போடுறோமோ அதுக்கேற்றாப்புல அதுகளோட ஹெல்த்தும் நல்ல டெவலப்மெண்ட்டாகவே இருக்கும். அது உங்களுக்கு வளர்க்குறவங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம ஃபுட்டுலேயோ ஒரு ₹2 ₹1 மிச்சம் பிடிக்கிற காசு நம்மளோட மெடிசின் வாங்குகிற காசில் கம்பேர் பண்ணும்போது அது ஃபுட்டுக்கு நல்ல ஃபுட்டு ₹2 கூட வாங்கி வச்சோம்னா அந்த மெடிசின் வாங்குகிற காஸ்ட்டு 2000 3000 நம்ம குறையும். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 40,000 மாதத்துக்கு 12,000 40,000 வரைக்கும் நாங்கள் மெடிசின் வாங்கினோம் ஒரு டைமில். 4 மாதம் 5 மாதத்துக்கு முன்னாடிலாம், 4 வருஷம் 5 வருஷத்துக்கு முன்னாடிலாம் 40,000 12,000 40,000 வரைக்கும் மெடிசன், எல்லாமே இம்போர்ட் மெடிசன் எல்லா மெடிசன் ட்ரை பண்ணி பார்த்தோம். எந்த ஒரு ரிசல்ட்டுமே எங்களுக்கு திருப்தி அளிக்கவே இல்லை. நிற்கும் மறுபடியும் இதே ஃபுட்டை மறுபடியும் பழைய மாதிரி கொடுக்கும்போது அந்த ஃபுட்டில் இருக்கக்கூடிய விஷயம் அதே பிரச்சனையை மறுபடியும் திருப்பி கொண்டு வரும். இந்த எல்லாத்துக்கும் தீர்வாக தான் நாங்கள் கொடுத்துருக்க ஃபுட்டு எங்களோட திருப்தி எவ்வளவுக்கு நாங்கள் எதிர்பார்த்தோமோ அதில் ஒரு 80% 90% நாங்கள் அதை கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்குறோம். இதை முடிஞ்ச அளவுக்கு இன்னும் மெருகேற்றி மேக்ஸிமம் 100% வரைக்கும் நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குற அளவுக்கு பார்ப்போம். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். நம்மளோட ஃபுட்டோட குவாலிட்டிங்கிறது நார்மலாக இதில் 2 கிலோ அதில் 3 கிலோ அதில் 2 கிலோ அப்படி போடுற குவாலிட்டி கிடையாது. நம்மளோட ஃபுட்டோட குவாலிட்டி எல்லாமே ரேஷியோ குவாலிட்டி. ஒரு புறாவுக்கு என்ன ஒரு பாடி கண்டிஷனுக்கு, அது ஃபேன்சி புறாவாக இருந்தால் அது என்ன வேலை செய்யும், ஹோம்ஒர்க் புறாவாக இருந்தால் அது என்ன வேலை செய்யும், கர்ண புறாவாக இருந்தால் அது என்ன வேலை செய்யும், ஒரு சாதாரண வீட்டில் வளர்க்குற புறாக்கள் அது என்ன வேலை செய்யும்,
இந்த புறாக்கள் அதே மாதிரி குருவிகளுக்கு உள்ள ரேஷியோ என்ன, அதை எல்லாத்தையும் பார்த்து தான் நம்மளோட ஃபுட் வந்து ரெடி பண்ணுவோம். வேணுங்கிறவங்க நம்ம கான்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி நம்மள்ட்ட ஃபுட் மெட்டீரியல் மாதிரி புறாக்களுக்குள்ள கிரிட்டு எந்த மெட்டீரியலும் நம்மள்ட்ட கிடைக்கும். வேணுங்கிறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணிங்க. ரேட் ரீசனபிளாக இருக்கும், ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து வேணுங்கிறவங்க கண்டிப்பாக உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட ஷாப் வந்து சொல்லியிருக்கேன், கீழே அட்ரஸ் கொடுத்துருக்குறோம் உங்களுக்கு. அப்போ கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க நம்ம கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்மள்ட்ட வந்து டெலிவரி வசதி எல்லா ஊருக்குமே இருக்குது. ஓவரால் இந்தியா எந்த பிளேஸில் நீங்கள் இருந்தீங்கனாலும் டெலிவரி கொடுக்கலாம். ஓவரால் தமிழ்நாடும் எந்த பிளேஸ்லனாலும் டெலிவரி இருக்குது. வேணுங்கிறவங்க கண்டிப்பாக நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா பார்சல் சர்வீஸுமே டைப் வச்சுருக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு கம்மியான ட்ரான்ஸ்போர்ட் சார்ஜ் தான் புக்கிங் பண்ணுவோம். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட நல்ல புறாக்கள் வச்சுக்கக்கூடிய நல்ல குருவிகள் வச்சு வளர்க்குறோம் அப்படிங்கிறவங்க, நல்லா அதை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க